அன்பான தேவ ஜனமே, விக்டரி காஸ்பல் சர்ச் விடுதலையின் சுவிசேஷ சபை வழியாய் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று தேவன் உங்களுக்கு தரும் ஆவிக்குரிய வார்த்தை என்ன அப்படின்னா, தீர்ப்பு 2:1, நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு. அப்படின்னு அர்த்தம். அநேகர் காயப்பட்டு வியாதிப்பட்டு வருவாங்க. அவங்க கிட்ட போயிட்டு காயமான வார்த்தைகளையோ புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளையும் நீங்கள் பேசக்கூடாது. மாம்சத்தில் நீங்கள் ஒரு காரியங்களையும் பேசக்கூடாது. காயங்களோடு வருகிறவர்களுக்கு ஆரோக்கியமான உபதேசத்தை நீங்கள் பேசுவீர்களானால், ஆவியானவருக்கு இடம் கொடுப்பீர்களானால், வந்தவர்கள் காயப்பட்டு வந்தாலும் செல்லும் போது ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்டு அவர்கள் ஆத்மாவும் ஆவியும் ஆரோக்கியப்பட்டு சந்தோஷத்தில் நீந்தும்படியான வாழ்க்கையை பெற்று போவார்கள். தேவன் தாமே இந்த வார்த்தை மூலமாக யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.